உங்க பேபி சிங்க எங்க இருக்கீங்க? இங்கேதான் நீங்க எப்படி இருக்கீங்க? இதுதான் விரல்களின் குடும்பம். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று செவ்வாய்க்கிழமை, எலிக்கு உடம்பு சரியில்லை. இன்று செவ்வாய்க்கிழமை, எலிக்கு உடம்பு சரியில்லை. பழைய மாதுளை சாப்பிட்டதனால் மறுபடியும் காய்ச்சல் வந்தது. வேணா டாக்டர் ஊசி, எலி சொன்னது ஒய் ஒய் ஒய். வேணா டாக்டர் ஊசி, எலி சொன்னது ஒய் ஒய் ஒய். இன்று புதன்கிழமை, எலிக்கு உடம்பு சரியில்லை. இன்று புதன்கிழமை, எலிக்கு உடம்பு சரியில்லை. தண்ணீரில் நனைந்திட்டதே, ஜலதோஷம் பிடித்திட்டதே. வேணா டாக்டர் ஊசி, எலி சொன்னது ஒய் ஒய் ஒய். வேணா டாக்டர் ஊசி, எலி சொன்னது ஒய் ஒய் ஒய். இன்று வியாழக்கிழமை, டாக்டருக்கு உடம்பு சரியில்லை. இன்று வியாழக்கிழமை, டாக்டருக்கு உடம்பு சரியில்லை. கொசு வந்து கடித்திட்டதே, படுக்கையில் விழுந்திட்டாரே. டாக்டருக்கும் ஊசி, அவரும் சொன்னார் ஒய் ஒய் ஒய். டாக்டருக்கும் ஊசி, அவரும் சொன்னார் ஒய் ஒய் ஒய். இன்று வெள்ளிக்கிழமை, எலிகளுக்கு உடம்பு சரியில்லை. இன்று வெள்ளிக்கிழமை, எலிகளுக்கு உடம்பு சரியில்லை. பழைய இனிப்பு சாப்பிட்டாரே, டாக்டர் ஊசி எடுத்தாரே. வேணா டாக்டர் ஊசி, எலிகள் சொன்னது ஒய் ஒய் ஒய். வேணா டாக்டர் ஊசி, எலிகள் சொன்னது ஒய் ஒய் ஒய். இன்று சனிக்கிழமை, பூனைக்கு உடம்பு சரியில்லை. இன்று சனிக்கிழமை, பூனைக்கு உடம்பு சரியில்லை. பூனை வந்தது டாக்டரிடம், ஊசி பார்த்ததும் சோகமானது. டாக்டர் போட்டார் ஊசி, பூனை சொன்னது ஒய் ஒய் ஒய். டாக்டர் போட்டார் ஊசி, பூனை சொன்னது ஒய் ஒய் ஒய். இன்று ஞாயிற்றுக்கிழமை, மறுபடி உடம்பு சரியில்லை. இன்று ஞாயிற்றுக்கிழமை, மறுபடி உடம்பு சரியில்லை. எலி போனது டாக்டரிடம், டாக்டர் போட்டார் மறுபடியும் ஊசி. எலி சொன்னது ஒய் ஒய் ஒய். ஒய் ஒய் ஒய், ஒய் ஒய் ஒய். எலி சொன்னது ஒய் ஒய் ஒய். ஒய் ஒய் ஒய், ஒய் ஒய் ஒய். எலி சொன்னது ஒய் ஒய் ஒய். கர்வமான குரங்கு நடந்தான், பலசாலி என்று தன்னை நினைத்தான். நெஞ்சை நிமிர்த்தி எல்லோரையும் பார்ப்பான், யார் சொல்வதையும் கேட்க மாட்டான். மிக பெருமையான குரங்கு, புத்தம் புதிய பழத்தை தின்பான். நான் தான் காட்டுராஜா என்றே சொல்வான். மிருகங்களை கேலி செய்வான், வாளை எடுத்து ஓடி விடுவான். மிக பெருமையான குரங்கு, பன்றியை அருகில் அழைத்து வருவான், முதுகின் மேலே ஏறி விடுவான். ரொம்ப தூரம் அவனை விரட்டி ரொம்ப நேரம் தொல்லை செய்வான். மிக பெருமையான குரங்கு. குருவி கூட எடுத்து சொன்னால் அவனுக்கு ரொம்ப கோபம் வந்தது. மரத்தின் மேலே ஏறி விட்டான், குருவின் கூண்டை உடைத்து விட்டான். மிக பெருமையான குரங்கு. கரடியும் கூட அவனை அடித்தான், மிக திமிராக நடந்து வந்தான். வேகமாக தும்பினான் யானை, காற்றில் பறந்தான் குரங்கு மிக. மிக பெருமையான குரங்கு.
குரலை கொடுத்தான், கரடி முழுங்கு காட்டினான். யாரும் காப்பாற்ற வரவில்லை, அழுது கொண்டே வெளியே வந்தான் மிக பெருமையான குரங்கு. காட்டினுடைய ராஜா வந்தார், குரங்கு பயந்து குரலை கொடுத்தார். குறும்புத்தனத்தை செய்கின்றாய், ராஜாவாய் நீ நினைக்கின்றாய், மிக பெருமையான குரங்கு. அவன் காதை பிடித்துக் கொண்டே கைகளை வணங்கி மிக்கா சொன்னான். எல்லோரிடமும் மன்னிப்பு கேட்டான், இனிமேல் திருந்தி வாழ்வேன் என்றான், மிக பெருமையான குரங்கு, மிக பெருமையான குரங்கு. கோபால கண்ணன் அழகாயிருப்பான், எல்லோர் கண்ணின் நட்சத்திரமாவான். கோபால கண்ணன் அழகாயிருப்பான், எல்லோர் கண்ணின் நட்சத்திரமாவான். நண்பர்கள் கூட பானையை உடைப்பான், வெண்ணெய் எல்லாம் சாப்பிட்டு விடுவான். பெண்களின் பானையை உடைத்து விடுவான், 2 பெண்களின் கூந்தலை கட்டுவான். கோபால கண்ணன் அழகாயிருப்பான், எல்லோர் கண்ணின் நட்சத்திரமாவான். கன்று குட்டியின் வாளை பிடித்து பசுவும் பின்னால், கோபால் முன்னால். எல்லோருக்கும் அழகாய் தெரிவாய், எல்லோரையும் நீ மயக்கி விடுவாய். கோபால கண்ணன் அழகாயிருப்பான், எல்லோர் கண்ணின் நட்சத்திரமாவான். கிருஷ்ண கண்ணையா ஓனந்தலாலா, எல்லா உலகிற்கும் காவல்காரா. மிகவும் அழகு இவரின் லீலை, உலகம் முழுதும் செய்யுது பூஜை. கோபால கண்ணன் அழகாயிருப்பான், எல்லோர் கண்ணின் நட்சத்திரமாவான். கோபால கண்ணன் அழகாயிருப்பான், எல்லோர் கண்ணின் நட்சத்திரமாவான். கோபால கண்ணன் அழகாயிருப்பான், எல்லோர் கண்ணின் நட்சத்திரமாவான். எங்கள் வீட்டு பின்னாலே தோட்டம் உள்ளது, அங்கு செடிகள் எல்லாம் வரிசையாக அடுக்கி வைத்துள்ளோம். காய்கறி தோட்டத்தில் தண்ணீர் பாய்ச்சினோம், நாங்கள் சந்தோஷமாயாடி பாடி விளையாடினோம். விதைகள் எல்லாம் மண்ணில் தூவி புதைத்து வைக்கிறோம், சூரியன் வந்து விதைகள் எல்லாம் முளைக்க செய்யுமே. கேரட் பட்டாணி வெங்காயம் உருளை நட்டு வைத்துள்ளோம், காக்காவை விரட்ட பொம்மைகளை செய்து வைத்தோம். காலை சூரியன் வந்த பின்பு தண்ணீர் பாய்ச்சுவோம், அது பாதுகாத்து காத்திடுவோம் வளரும் வரையிலும். வாரங்களும் மாதங்களும் கடந்து விட்டது, காய்கள் எல்லாம் வரிசையாக வளர்ந்து விட்டது. நாங்கள் அன்பு பாசம் காட்டியதை வளர்த்து வந்தோம், காய்களும் பழங்களும் வளர்ந்து விட்டது. பழங்களும் காய்கறியும் பறிக்கும் நேரம் வந்தது, பழங்களை பறித்து நாங்கள் கூடையிலே நிரப்பினோம். வேலையெல்லாம் முடிந்தது, நாங்கள் மகிழ்ந்தோம். நாங்கள் அன்பு பாசம் காட்டியதை வளர்த்து வந்தோம். எங்கள் வீட்டு பின்னாலே தோட்டம் உள்ளது, அங்கு செடிகள் எல்லாம் வரிசையாக அடுக்கி வைத்துள்ளோம்.
காய்கறி தோட்டத்தில் தண்ணீர் பாய்ச்சினோம், நாங்கள் சந்தோஷமாயாடி பாடி விளையாடினோம். இன்று செவ்வாய்க்கிழமை, எலிக்கு உடம்பு சரியில்லை. இன்று செவ்வாய்க்கிழமை, எலிக்கு உடம்பு சரியில்லை. எலி போனது பூனையிடம், எலி போனது பூனையிடம். பூனை ஊசி போட்டது சொய், எலி சொன்னது ஒய் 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 ஒய். எலி சொன்னது ஒய் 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 ஒய். இன்று புதன்கிழமை, எலிக்கு உடம்பு சரியில்லை. இன்று புதன்கிழமை, எலிக்கு உடம்பு சரியில்லை. எலி போனது கிளியிடம், கிளியும் ஊசி போட்டானே சொய். எலி சொன்னது ஒய் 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 ஒய். எலி சொன்னது ஒய் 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 ஒய். இன்று வியாழக்கிழமை, மீண்டும் உடம்பு சரியில்லை. இன்று வியாழக்கிழமை, மீண்டும் உடம்பு சரியில்லை. எலி போனது குரங்கினிடம், குரங்கு ஊசி போட்டது சொய். எலி சொன்னது ஒய் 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 ஒய். எலி சொன்னது ஒய் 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 ஒய். மழை வருது சம் சம் சம், குடையை பிடித்து வெளியே வந்தோம். மழை வருது சம் சம் சம், குடையை பிடித்து வெளியே வந்தோம். சேற்றில் இருந்து தவளை வந்தது, நாங்கள் பயந்து ஓடினோம். மழை வருது சம் சம் சம், குடையை பிடித்து வெளியே வந்தோம். மழை வருது சம் சம் சம், குடையை பிடித்து வெளியே வந்தோம். காலை வழுக்கி விழுந்து விட்டோம், குடையும் கீழே நாங்கள் மேலே. மழை வருது சம் சம் சம், குடையை பிடித்து வெளியே வந்தோம். மழை வருது சம் சம் சம், குடையை பிடித்து வெளியே வந்தோம். சேற்றில் இருந்து தவளை வந்தது, நாங்கள் பயந்து ஓடினோம். மழை வருது சம் சம் சம், குடையை பிடித்து வெளியே வந்தோம். காலை வழுக்கி விழுந்து விட்டோம், குடையும் கீழே நாங்கள் மேலே. லாலாஜி வாழைப்பழம் தின்றார், தின்று அவர் சந்தோஷமானார். சந்தோஷத்தில் திருப்தியானார், திருப்தியாகி நடந்து சென்றார். திருப்தியாகி நடந்து சென்றார், செல்லும் வழியில் தோலை எறிந்தார்.
லாலாஜி ஆப்பிள் தின்றதுமே தண்ணீர் குடித்தார். தண்ணீர் குடித்து வயிறு ரொம்பி வயிற்றிலே சத்தம் வந்தது. வயிற்றில் சத்தம் வந்ததாலே லாலாஜி வீட்டுக்கு சென்றார். வயிற்றை பிடிச்சு போன் செய்து டாக்டரை வர சொன்னார். டாக்டர் வந்து ஊசி போட்டதும் லாலாஜி சொன்னார், ஹாய் ராம் ஹாய் ராம் ஹாய் ராம் ஹாய் ராம். மெக்டொனால்ட் ஒரு விவசாயி, ஈயா ஈயாயோ. மாடு ஒன்றை வைத்திருந்தார், ஈயா ஈயாயோ. அது அங்கேமா அது இங்கேமா, அங்கேமா இங்கேமா எங்கேயும் மாமா. மெக்டொனால்ட் ஒரு விவசாயி, ஈயா ஈயாயோ. மெக்டொனால்ட் ஒரு விவசாயி, ஈயா ஈயாயோ. பன்றி ஒன்றை வைத்திருந்தார், ஈயா ஈயாயோ. அது அங்கே ஒய் அது இங்கே ஒய், அங்கே ஒய் இங்கே ஒய் எங்கே ஒய். அது அங்கேமா அது இங்கேமா, அங்கேமா இங்கேமா எங்கேயும் மாமா. மெக்டொனால்ட் ஒரு விவசாயி, ஈயா ஈயாயோ. மெக்டொனால்ட் ஒரு விவசாயி, ஈயா ஈயாயோ. வாத்து ஒன்றை வைத்திருந்தார், ஈயா ஈயாயோ. அது அங்கே குவாக் அது இங்கே குவாக், அங்கே குவாக் இங்கே குவாக் எங்கேயும் குவாக். அது அங்கே ஒய் அது இங்கே ஒய், அங்கே ஒய் இங்கே ஒய் எங்கேயும் ஒய். அது அங்கேமா அது இங்கேமா, அங்கேமா இங்கேமா எங்கேயும் மாமா. மெக்டொனால்ட் ஒரு விவசாயி, ஈயா ஈயாயோ.